ஹாய், வெல்கம் டு சுஜி ஃபுட்டீஸ். நான் உங்கள் மிதுன் குமார். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சமையல் சிக்கன், மட்டன், ஃபிஷ் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் ஆர் இம்யூனிட்டி பூஸ்டர். இது சின்ன வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை குடித்தா ரொம்ப நல்லது, ஒரு தடவை குடித்தாலும் ரொம்ப நல்லது. இது ஹோம் ரெமெடிஸ் தான். ஒன்றும் ரொம்ப கஷ்டமான கஷாயமாக எதுவுமே கிடையாது. எல்லோரும் லைக் பண்ணுற மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ சின்ன வயசு குழந்தைங்களோட ஈஸியாக குடிக்கலாம், பெரியவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் குடிச்சிக்கலாம். அது என்னன்றது பார்க்கலாம். ஹெல்த்தி ட்ரிங்க்கு தேவையான பொருட்கள்: பெரிய இஞ்சி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், எலுமிச்சப்பழம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன், நெல்லிக்காய் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், ஜீரா 1 டீஸ்பூன், வெத்திலா ரொம்ப முக்கியமான பொருள் இதுக்கு இல்லை, 2 தேவை. இம்யூனிட்டி ட்ரிங்க் நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2-2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. நான் 2.5 கப் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் போட்டுருங்க. 2 நெல்லிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை அப்படி போட்டுருங்க. அது கூட பெரிய எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கலையே, அதை எடுத்து போட்டுருங்க. மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரா, ஜிஞ்சர், வெத்தலை, நாலஞ்சு பீசஸாக கட் பண்ணி போடுங்க. இதோட இந்த காம்பு மட்டும் போட வேண்டாம், இது வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சரியா? அது பிறகு நல்லா பாயில் ஆகணும். வியூவர்ஸ், நம்மளோட ஹெல்த்தி ட்ரிங்கு நல்லா திளைச்சிட்ருக்கு. 2 கிளாஸ் தண்ணி, 1 கிளாஸ் தண்ணி ஆற வரைக்கும் திளைக்கட்டும். இது பிறகு நம்ம ஃபில்டர் பண்ண வேண்டியது தான். இதோட நீர் எல்லாமே அந்த ட்ரிங்க்குள்ளே போய் சேர்ந்துருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல ஒரு எனர்ஜி ட்ரிங்க், இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க். ஸோ நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான், சின்ன வயசு குழந்தைலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஒன்றும் கசப்பு எதுவும் கிடையாது. ரொம்ப இனிப்பாக இருக்குதோ இல்லை ரொம்ப உப்பாக இருக்கோ, அந்த மாதிரி காரமாக இருக்குது எந்த வேலை, ரொம்ப இதமாக இருக்குது த்ரோட்டுக்கு. ஸோ ரொம்ப நல்ல ட்ரிங்க். எல்லோரும் வீட்டில் குடிங்க, கட்டாயமாக குடிங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.